சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்திருக்கோம். எங்கே போகணுன்னு பார்க்குறீங்களா? திருப்பதிக்கு. ஸோ இங்கே சென்ட்ரல் ஸ்டேஷனில் காலைல 6:30 மணிக்கு ட்ரெயின். நாங்கள் 4:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். இங்கே காலையிலே பாருங்கள் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நாங்கள் எங்கள் ட்ரெயின் தேடிட்டு இருந்தோம், இந்த பிளாட்ஃபார்ம் நிற்குதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயின் பார்த்தோம். ஃபஸ்ட் டைமாக அந்த ட்ரெயின் பார்க்குறேன். சூப்பராக இருந்துட்டு பார்க்குறதுக்கு. நான் இந்த வந்தே பாரத் ட்ரெயின் உள்ள போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். ட்ரெயின் சூப்பராக இருந்துட்டு பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. வந்தே பாரத் ட்ரெயின் உள்ள என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். திருப்பதிக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்ப்பா. நாங்கள் திருமலை திருப்பதிக்கு போக போகிறோம். திருமலை திருப்பதிக்கு போகிறதுக்கு ஃபேமஸான ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சப்தகிரி எக்ஸ்பிரஸ். அந்த ட்ரெயின் தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். அதை நாங்கள் போக போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து மார்ச் மாதம்ன்றதுனால உங்களுக்கு வந்து ட்ரெயின் புக் பண்ண ஈஸியாக கிடச்சிச்சு சீட்டு. இதே நீங்கள் ஏப்ரல் மாதம் மே மாதம் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறதுக்கு. ஒரு மாதம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏப்ரல் முன்னாடி லீவ் டைமு. ஸோ கூட்டம் அதிகமாக வரும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க திருப்பதி போகிறதா இருந்தால். பவர் சப்ளை கொடுக்கல. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்துருக்கோம் ட்ரெயினில். இங்கே சுவாமியை பார்க்க திருப்பதிக்கு புக் பண்ணணும்னா ஒரு மாதம் முன்னாடி புக் பண்ணினோம். எப்படின்னா வந்து இப்போ மாதம் போகிறீங்கன்னா வெப் மாதமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டேட் கொடுத்துருவாங்க டிடிடி ஆப்பில். அந்த ஆப்பில் போய்ட்டு நீங்கள் புக் பண்ணணும் தர்ஷனுக்கு. அதுவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லி. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு இன்ஜின் வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இன்ஜின் தான் நான் போகிற சப்தகிரி எக்ஸ்பிரஸ் புல் பண்ண போகிற இன்ஜின். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ் கரெக்டாக 6:25 ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சென்னையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு 3.5 மணி நேரம் ஆகும். 3.5 hours ஆகும். 9:45 கரெக்டாக ரீச் ஆகிடலாம் திருப்பதிக்கு. இப்போது இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸ் மேக்ஸிமமாக 110 km ஸ்பீடில் போயிட்டுருக்கு. நீங்கள் பொதுவாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணோன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப் இருக்கும், சர்ச் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யூஸ் அண்ட் பாஸ்வேர்ட் போய் லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணோன்னா நீங்கள் IRCTC உள்ளே போவோம். அழகாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அந்த ஆப் மூலிமா. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறப்போ விண்டோ சீட் கிடச்சிது. அழகாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனேன். திருப்பதி போகிற வழியில் திருத்தணி வந்தது. திருத்தணி மலையை பார்த்தேன் தூரமாக. வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா? சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா. பிரகாசமா நிக்கிறாரு. அங்க வர திரிக்கிறாரா? கரெக்டாக 9:15 9:15 ரேணிகுண்டா வந்தாச்சு. ரேணிகுண்டாவில் மட்டும் 10 நிமிஷம் நிற்கும் ட்ரெயின். ரேணிகுண்டாவில் ட்ரெயின் ரிவர்ஸில் போய் ட்ராக் மாற்றி திருப்பதி ரூட் போய் திருப்பதி ரீச் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பதி ஹில்ஸ். திருப்பதி கிட்ட ரீச் ஆயாச்சு. திருப்பதி ரீச் ஆயிடுச்சு ஒரு வழியாக. கரெக்டாக 9:45 திருப்பதி ரீச் ஆகிட்டேன். என்னது இது? அசால்ட்டா ஆந்திராவில் காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்லை. திருப்பதியிலேருந்து திருமலைக்கு எலக்ட்ரிக் பஸ் புதுசாக விட்டுருக்காங்க. அந்த பஸ்ஸில் தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த பஸ் விலாக் நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நான் அடுத்த வீடியோவாக திருமலை விலாக் வீடியோஸ் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டுங்க. அதே மாதிரி சப்தகிரி எக்ஸ்பிரஸில் யார் யார் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் சேனலில் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.